அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய உணவில் நம்ம மழை குளிர்காலங்களெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு முக்கியமாக வர பிரச்சனை பார்த்திங்கன்னா சளி காய்ச்சல் எல்லாம் தான். முக்கியமாக நம்ம உடம்புல எப்போல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குதோ அந்த டைமில் நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளும் வரும். அதையெல்லாம் போக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கோல்டன் மில்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இடிக்கிற கல் எடுத்துகிட்டு ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டாக உடச்சி நான் ஒரு பாதியை தான் பயன்படுத்த போகிறேன். ஜாதிக்காயில் பார்த்திங்கன்னா செடேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் இருமும்போது அவங்க சரியாக தூங்கலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா தூங்குறதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். இப்போ நம்ம பாதியாக உடச்சி வச்சுருக்க ஜாதிக்காய் கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 6 மிளகு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா நான் ஒரு நபர் குடிக்கிற அளவான இதில் செஞ்சுருக்கேன். இது நல்லா நுணுங்கிடுச்சு. நம்ம அடுத்ததாக இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இடித்து எடுக்க போகிறோம். நம்மளுடைய சித்தா ஆயுர்வேதிக் மருத்துவத்திலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான இந்த மிளகு, ஜாதிக்காய், பட்டை எல்லாமே சேர்த்துக்குவாங்க. முக்கியமான காரணம் பார்த்திங்கனாக்கா அதில் அதிகப்படியான ஆன்டி-பacterial ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறேன். நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு நான் பசும்பால் எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஆர்கானிக் மஞ்சள் தூளாக இருந்தால் இன்னும் சிறந்ததாக இருக்கும். நீங்கள் இது ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் கொதிக்க விடுங்க. உங்கள்கிட்ட ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பால் பொங்கி வராமல் இருக்கும். அடுத்ததாக இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பசும் நெய் சேர்க்கிறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த நெய்யை தவிர்க்காமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சள் தூளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான curcumin அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது இந்த நெய் தான். நெய் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. 2 நிமிடம் ஆன பிறகு நீங்கள் அடுப்பிலிருந்து இறக்கிட்டு மூடி போட்டு நல்லா வெதுவெதுப்பாக வர வரைக்கும் ஆற விட்டுடுங்க. அடுத்ததாக நம்ம ஒரு வடிதட்டம் வச்சு நல்லா வடிச்சிட்டு இதை நீங்கள் குடிக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இது நீங்கள் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணால் குடிக்கலாம். இது நீங்கள் குடிக்கும் பொழுது நீங்கள் தலைவலிக்காக மாத்திரை போடணும், இல்லை சளிக்காக டானிக் குடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நம்மளோட எளிமையான ஆரோக்கியமான கோல்டன் மில்க் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் 1 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க குடிக்கிற பாலில் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற இந்த கோல்டன் மில்க்கையும் கலந்துக்கோங்க. அது கூடயே நல்லா சுத்தமான தேன் 1 டேபிள் ஸ்பூன் கலந்துட்டு நீங்கள் அவங்க டம்ளரில் குடித்தா அவங்க குடிக்கலாம். இல்லை பால் பாட்டிலில் குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஊற்றிட்டும் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 6லிருந்து 12 மாத குழந்தையாக இருக்காங்க அப்படின்னா நம்ம இடித்து வச்சுருக்கிற பொருட்களை எல்லாம் நீங்கள் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்ல வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்பூன் மூலியமாக கொடுக்கலாம். இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர சளி இருமல்லாம் ரொம்ப நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். நம்ம அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருட்களையுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எப்போவுமே உணவினோட ஆரோக்கியம் அறிந்து நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா பிடிக்காத உணவு அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. எல்லா உணவுகளையும் கண்டிப்பாக நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். நீங்களும் கண்டிப்பாக இயற்கையான வழியில் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோல்டன் மில்க் செஞ்சு பாருங்கள். இது போன்ற மேலும் பல ஆரோக்கிய உணவுகள் பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மை ஹெல்த்தி பிக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த தலைமுறை ஆரோக்கியமான தலைமுறையாக உருவாக்குவோம். நன்றி.